குரங்கு இருந்தது. அது எப்போதும் பழங்களை திருடி சாப்பிடும். ஒரு நாள் அது ஒரு ஆமையுடன் சேர்ந்து ஒரு மாமரத்தில் ஏறி பழங்களை பறிக்க ஆரம்பித்தது. ஆனால் மரத்தில் தேனீக்கள் கூடு கட்டியிருந்ததால் குரங்கு பழங்களை பறிக்க பயந்தது. ஆமை குரங்கிடம், "நீ பழங்களை பறி, நான் தேனீக்களை விரட்டிவிடுகிறேன்" என்று சொன்னது. குரங்கு பழங்களை பறித்து ஆமை மேல் போட்டது. ஆமை தேனீக்களை விரட்டினாலும் குரங்கு திருடிய பழங்களை சாப்பிட்டுக் கொண்டே இருந்தது. இதை பார்த்த தேனீக்கள் ஆமையிடம், "குரங்கு உழைக்காமல் உனது பழங்களைச் சாப்பிடுகிறது" என்று சொன்னார்கள். ஆமைக்கு கோபம் வந்தது. குரங்குடன் இனி பழங்களை பகிர்ந்து கொள்ளாமல் இருக்க முடிவு செய்தது. குரங்கு திருடி பழங்களை சாப்பிட்டதால் அது பட்டினி கிடந்தது. இந்த கதை மூலம் மற்றவர்களின் உழைப்பை திருடுவது தவறு என்றும் சோம்பேறியாக இருப்பது நல்லதல்ல என்றும் அறியலாம்.